இஎம்ஐக்கு ₹1 கூட கட்ட வேண்டாம். ஓகே, ₹1 கூட கட்ட முன்பணம் இல்லாமல இஎம்ஐல எடுத்துக்கலாம். ஓடாத உங்களுக்கு துருப்பிடிச்சு வேஸ்டா இரும்பு கடையில போட்டா கூட எடுக்கக்கூட ஸ்டேஜ்ல உங்களுக்கு சீலிங் ஃபேன் ஒன்று இருக்கு அப்படின்னா ₹500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். எந்த பிராண்ட் சப்போர்ட் நம்மகிட்ட இருக்கு சரிங்களா? பிராண்ட்ல மேஜர் இஷ்யூ ஏதாவது ஆகுது அப்படின்னா டைரக்ட் கம்பெனி ரீப்ளேஸ் பண்ணும். பேசி ₹6000 வந்து ₹10,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கு. ஆன்லைன் எடுக்க கொடுத்து 45,000 ஒர்த் உள்ள வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ரெண்டும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். கடாச்சு 10 வருஷம் ஆக போகுது. சேம் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன். 7,990 10 வருஷமா சேம் ரேட். காட்டு பெட் பெட்ஷீட் கவர் பெட்ஷீட் பில்லோ கவர் அந்த 2 பில்லோ எல்லாமே ஃபுல் செட்டா கொடுத்துறோம். நீங்க என்ன பிராண்ட் ஒன்னு செலக்ட் பண்ணுங்க. 5 ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். 40 காம்போ நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓடாத துரு பிடிச்ச மிஷின். ஓகே, எனி கண்டிஷன் மிஷின் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தா போதும். ₹2,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறது. ₹4,000 பொருள் இது ₹2,025 கிடைக்கும் உங்களுக்கு. அதான் செகண்ட் ஒன், தேர்ட் ஒன், ஃபோர்த் ஒன். கண்டினியூவா நிறைய காம்போஸ் கொண்டு வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மூலக்கடை வெங்கடேஸ்வரா என்ற பேசின் சென்னை. ஸோ யூடியூப்ல நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்துருப்பீங்க நம்மள. ஸோ இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் நிறைய ஆஃபர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு கொடுத்துருக்கோம். வெங்கடேஸ்வரா என்ற பேஸ் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர். எக்ஸாக்ட் லொகேஷன் ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர் மூலக்கடை ஜங்ஷன். ஓகேங்களா? இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எருக்கஞ்சேரி வரும். இந்த சைடு மாதவரம், நியர்பை பெரம்பூர். ஓகேங்களா? சென்னை லொக்கேட்ல இருக்கு. இது இல்லாம நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். இது இல்லாம இஎம்ஐல கொண்டு 0% டவுன் பேமெண்ட்ல இஎம்ஐ நம்ம நிறைய ப்ராடக்ட் எடுக்க பண்ணிருக்கோம். ஸோ இப்போ எக்ஸ்க்ளூசிவ் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு 40 காம்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். 1-2 கிடையாது, 40 காம்போ. சரிங்களா? ஸோ வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ₹4,000 பொருள் ₹2,025 கிடைக்கும். ஸோ அதை பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் காம்போ. ஸோ இது ₹4,000 பொருள் இது ₹2,025 கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதான் செகண்ட் ஒன், தேர்ட் ஒன், ஸோ ஃபோர்த் ஒன். கண்டினியூவா நிறைய காம்போஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே கேட்டலாக்லயும் இருக்கும். அந்த குடோன் ஸ்டாக்ஸ் ரெடியா இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு காம்போ நிறைய காட்டுறவாங்க. இந்த பொருளை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல பர்ச்சேஸ் பண்ணும்போது ஆஃப் த ரேட் வரும். 50% உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். பை ஒன் கெட் ஒன் ஆஃபருமே கொடுத்துருக்கோம். ஸோ தீபாவளி ஆல்ரெடி கொடுத்துருந்தோம், நல்ல ரிசல்ட் இருந்தது. ஸோ அதுவே கண்டினியூ பண்றோம் இப்போ ஆஃபர்ஸை. இது இல்லாம எக்ஸ்க்ளூசிவ் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு டிவி 30 இன்ச்சஸ் டிவி எடுத்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்கோம். இல்ல ஒரு 43 இன்ச்சஸ் டிவி எடுத்தீங்கன்னா ஒரு சவுண்ட் பார் ஊஃபரோட கொடுத்துருக்கோம். ஸோ சவுண்ட் பார் ஊஃபரே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதோ பாருங்க, சவுண்ட் பார் ஊஃபரோட இருக்கு பாருங்க. இந்த பிராண்ட் 2.1 நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, இதுல ஒரு 43 இன்ச்சஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அது சேர்ந்து கொடுத்துருவோம். 55 இன்ச்சஸ் எடுக்கிறோம் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் பாத்தீங்கன்னா ஒரு டிசிஎல் சவுண்ட் பார் ஊஃபர் கொடுக்குறோம். 55 இன்ச்சஸ் டிவி எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு சவுண்ட் பார் ஊஃபர் கொடுத்துருக்கோம். இந்த சவுண்ட் பார் ஊஃபர் வேண்டாம், ஒரு 55 இன்ச்சஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோஃபா செட்டே 3 சீட் சோஃபா ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ 65 இன்ச்சஸ் 65 இன்ச்சு டிவி ஒன்று எடுக்கிறாங்க அப்படின்னா சேம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து எல்ஜி, சாம்சங், சோனி. ஸோ ஆன்லைன் எடுக்க கொடுத்து அது கூட இதுல இருக்க செலக்டட் ஃப்ரிட்ஜ் ஒரு 5 ஃப்ரிட்ஜ் நீங்க என்ன பிராண்ட் ஒன்று செலக்ட் பண்ணுங்க. ஸோ 5 ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆல்ரெடி எக்ஸ்க்ளூசிவ் சொன்னது தான். இதுல நம்ம சேல்ஸ் நல்லாவே போச்சு. ஓகேங்களா? ஒரு சிலங்க இந்த ஆஃபர் இல்லைன்னு நினைச்சேன். டேரக்டா வந்தவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்கின கஸ்டமர்ஸ் ஹாப்பி கஸ்டமர்ஸ் லிஸ்டே இருக்கு. சரிங்களா? இது இல்லாம ஒரு 75 இன்ச்சஸ் எடுத்தவங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் அதுவுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் சேம் ஆன்லைன் எடுக்க கொடுத்து அதான் மெயின் ஹைலைட்டான விஷயம். இப்போ ஆன்லைன் ரேட் ஃபார் எக்ஸாம்பிள் 1,20,000 வரும். எல்ஜி, சாம்சங், சோனி எல்லாமே ஒரே ரேஞ்ச் கேட்டகரி தான் வருது. ஸோ ஆன்லைன் எடுக்க கொடுத்து 45,000 ஒர்த் உள்ள வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ரெண்டும் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இது எக்ஸ்க்ளூசிவ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் ஆஃபர்ல நம்ம நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேன் எடுக்கிறீங்க, ஒரு பிஎல்டிசி ஃபேன் ஒரு இன்வெர்டர் மாடலோட வித் எல்இடியோட வித் ரிமோட் 5 ஸ்டார் ரேட்டிங் எடுக்கிறீங்க அப்படின்னா ஓடாத உங்களுக்கு துரு பிடிச்சி வேஸ்டா இரும்பு கடையில போட்டா கூட எடுக்கக்கூட ஸ்டேஜ்ல உங்களுக்கு சீலிங் ஃபேன் ஒன்று இருக்கு அப்படின்னா ₹500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இது எக்ஸ்சேஞ்ச் ₹500 எடுத்துக்கிறோம். இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா ₹2,850 500 எக்ஸ்சேஞ்ச் போக பிஎல்டிசி ஃபேன் ₹2,350 எடுத்துக்கலாம். இது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். எல்ஜில சவுண்ட் பார் வித் ஊஃபரோட ஒரு மாடல் வேணும். அது பிரீமியம் பிராண்ட் எல்ஜில கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன் செக் பண்ணுங்க. இந்த மாடல் சவுண்ட் பார் ஊஃபர் எவ்வளவு வருது? இதுக்குள்ள கம்மியா ரேட்டுக்கு எடுத்துப்போம். 14,990 ஆமா. சரிங்களா? S40 இந்த மாடல். ஓகே, சேம் மாடல். சேமா. ஓகே, 300 வாட்ஸ் 2.1 டால்பி வந்து டிடிஎஸ் வருது. ஐபன் எல்லாத்துக்குமே கனெக்டிவிட்டி வரும். ப்ளூடூத் ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. சவுண்ட் பார் ஊஃபரோட. சரிங்களா? ஓகேனா? இருக்குதுல கம்மி ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல 14,990. ஆமா. நம்ம கடையில எடுத்தீங்கன்னா அடிஷனல் கேஷ்பேக் ₹2,500 தரேன். ₹2,500 கேஷ்பேக்.
ஓகே சரிங்களா? அப்போ உங்களுக்கு பில்லிங் ரேட் 12,500 ரூபாய். 12,500 பிளஸ் அதுக்கு ஒரு gift. அதுக்கே ஒரு gift தரீங்க. சரிங்களா? ரேட் 2,500 கம்மியா கொடுக்குறேன். பிளஸ் gift ஒன்னு பண்ணி கொடுத்துறேன். ஓகே கம்பெனி டோர் ஸ்டெப் சர்வீஸ், கம்பெனி வாரண்டியோட. ஓகே, நான் ஆன்லைன்ல வாங்குறது பதிலா உங்ககிட்டயே வாங்கிட்டு போலாம்ல. வாங்கலாம். கேஷ் பேக்கும் கொடுத்து ரேட் கம்மியா கொடுப்போம். ஆமா, சர்வீஸ் டைரக்ட் கம்பெனி சர்வீஸ் கிடைக்கு. இன்னைக்கு எல்லா ஸ்டோர்ஸ்லயோட ஆன்லைன்ல ஒரு சில மாடல்ஸ் என்ன நடக்குது அப்படின்னா, செயின் ஸ்டோர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செல்லர் வாரண்டின்னு ஒரு கேட்டகரி கொண்டு வந்துட்டாங்க. ஓகே ஓகே. ஃபிளிப்கார்ட், அமேசான்லயுமே நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நிறைய படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஆமா, இந்த இன்ஸ்டலேஷன் யார் வரா? எல்ஜி புக் பண்ணா எல்ஜில இருந்து வரணும் இல்லையா? ஓல்புல்ல இருந்து வரணும். கண்டிப்பா. சோ இப்போ அவங்கலாம் வரது கிடையாது. தேர்ட் பார்ட்டி வெண்டர்ட்ட கொடுத்துட்டாங்க. அவங்க வித்தவுட் வாரண்டி ப்ராடக்ட் எடுத்துட்டு சோ தேர்ட் பார்ட்டியை வச்சு வாரண்டி அட்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. இங்க அப்படி கிடையாது. எந்த ப்ராடக்ட் எடுக்கிறீங்களோ அந்த கம்பெனிக்கான வாரண்டி டைரக்டா உங்களுக்கு கிடைக்கும். ஓகே. சரிங்களா? எல்ஜினா எல்ஜி, சாம்சங்னா சாம்சங், ஓல்புல்னா ஓல்புல், ஹையர்னா ஹையர். சோ அதுக்கான வாரண்டி டைரக்டா கிடைக்கும். இது யாருக்கும் குடும்ப அளவுக்கு தெரியுது கிடையாது. ஏன்னா இன்ஸ்டலேஷன் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம கம்பெனில தான் டைப்ல இருக்கமாங்கிறது. ஆமா, கண்டிப்பா. சரிங்களா? அது வரைக்கும் தெரியாது. முக்கியமான விஷயம் அது. ஏன்னா சர்வீஸ் சப்போர்ட் இருந்தா மட்டும் தான் நாளைக்கு கேட்க முடியும். நீங்க ஆன்லைன்ல பார்த்து 1 இயர் வாரண்டியோட என்கிட்ட எடுத்தா 3 வருஷம் வாரண்டி டிவியே இருக்கு. 3 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி டிவியே இருக்கு நம்மள்ட்ட. ஓகே, 3 வருஷத்துக்கு ஃபுல் வாரண்டி. ஓகே, ஃபுல் வாரண்டி. சரிங்களா? அது இல்லாம இன்ஸ்டலேஷன் சார்ஜ் ஒரு 1,300 ரூபாய் வரும் ஒரு சில மாடலுக்கு. அதுவுமே நான் ஃப்ரீயா கொடுத்துறேன். அதையுமே ஃப்ரீயா நீங்க ஃப்ரீயா இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துறேன். ஓகே. டைரக்ட் கம்பெனி டை அப்ல தான் நம்ம பண்ணிட்டு இருக்குது எல்லாமே. ஆத்ரைஸ் ஷாப் தான் நம்மள பொறுத்தளவுக்கு. மல்டி பிராண்ட் எல்லாமே ரீப்ளேஸ்மென்ட். இன் கேஸ் மேஜர் இஷ்யூவா பிசி ரீப்ளேஸ்மென்ட் பண்றாங்க கம்பெனி. ஓகே. பிசி ரீப்ளேஸ்மென்ட் அவ்வளவுதான். நீங்க எந்த பிராண்ட் சப்போர்ட் நம்மள்ட்ட இருக்கு. சரிங்களா? பிராண்ட்ல மேஜர் இஷ்யூ ஏதாவது ஆகுது அப்படின்னா டைரக்ட் கம்பெனி ரீப்ளேஸ்மெண்ட். ஓகேண்ணா. அதனால சின்ன ஃபால்ட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. கம்பெனி டைரக்டா சப்போர்ட் இருக்கு. ஒரு பிரச்சனை நம்மளோட வாங்கின ப்ராடக்ட் சர்வீஸ் சப்போர்ட் இருக்கும். ரேட் கம்மியா இருக்கும். அந்த இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. சென்னைக்குள்ள இருக்கிற கஸ்டமருக்கு. ஓகே, சென்னைக்குள்ள இருக்கு அப்படின்னா இஎம்ஐக்கு 1 ரூபாய் கூட கட்ட வேண்டாம். ஓகே, 1 ரூபாய் கூட முன்பணம் இல்லாமல இஎம்ஐல எடுத்துக்கலாம். டாக்குமெண்டேஷன் மினிமம் சார்ஜஸ் வரும். நீங்க இஎம்ஐனா உடனே 0% இல்ல, 0% உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் தான். ஓகேங்களா? உங்களுக்கு முன்பணம் இல்லாம எடுத்துக்கலாம். பேப்பர் சார்ஜ் பேங்க் சைடுல என்ன சார்ஜஸ் பண்ணாங்களோ மினிமம் சார்ஜஸ் உண்டு. ஓகே. அது அந்த இது மட்டும். ஆமா, அந்த பேங்க்ல சார்ஜஸ் தான். ஓகேண்ணா. இது நம்ம காம்போஸ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 40 காம்போ கொடுத்துருக்கோம். ஓகேண்ணா. ஓகேங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஒரு 30 inch டிவி 3 எடுத்தீங்கன்னா தனித்தனியா எடுத்தீங்கன்னா 40,000 ரூபாய். ஆமா, கண்டிப்பா 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட். 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்றீங்களா? சரிங்களா? ஓகேண்ணா. சோ 30,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3 ஐட்டம் எடுத்துடலாம். 30,000 ரூபாய்க்கு 3 ஐட்டம். ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின், ஒரு 30 inch ஸ்மார்ட் வித் ஆண்ட்ராய்ட் டிவி. ஃப்ரீ இன்ஸ்டலேஷனோட. ஓகேங்களா? ஓகே, 30,000 ரூபாய்ல எல்லாத்தையும் வாங்கிடலாம். ஓகேண்ணா. சரிங்களா? இது இல்லாம எனக்கு செமி ஆட்டோமேட்டிக் வேணும், ஒரு ஃப்ரிட்ஜ் வேணும், அது கூட ஒரு 8 காம்போ. 8 பொருள். அதாவது மிக்ஸி, கிரைண்டர். ஓகே. ஓகேங்களா? இதெல்லாம் வாஷிங் மிஷின் எல்லாமே சேர்த்து 24,990 ரூபாய்க்கு ஒரு காம்போ. 24,990 ரூபாய்க்கு ஒரு காம்போ. அதே மாதிரி 2000 வரப்போற நியூ இயருக்கு 2025க்கு நான் காம்போ நிறைய கொடுத்துருக்கோம். சோ பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டவ், ஒரு டவா, பேன், 2025 ரூபாய். 2025 தான். ஓகேங்களா? ஆமா. சோ அதே மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு குக்கர் 2025 ரூபாய். 2025 தான். ஒரு மிக்ஸி, அதன் பாத்தீங்கன்னா ஒரு அயன் பாக்ஸ் 2025 ரூபாய். சோ இது நம்ம ஒரு ரைஸ் குக்கர், ஒரு இண்டக்ஷன் கெட்டில். ஓகே. ரெண்டுமே கம்பேர் பண்ணா 3,300 ரூபாய் வரும். 3,300 ரூபாய் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 1,275 ரூபாய் டிஸ்கவுண்ட்ல கிடைக்குது. சோ உங்களுக்கு காம்போல எடுக்கும்போது 1,275 ரூபாய் மிச்சமாகுது. ஆமா, 2025 காம்போ ஏகப்பட்டது கொடுத்துருக்கோம். நீங்க ஷோரூம் வரும்போது கேட்டலாக பார்த்து செலக்ட் பண்ண வேண்டியது, எது வேணுமோ புக்கிங் பண்ண வேண்டியதான். சரிங்களா? இப்பயே ஸ்டார்டட் ஆயிடுச்சு. வரவங்க ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அப் டு பொங்கல் ஜனவரி 26 வரைக்கும் நமக்கு ஆஃபர் கொடுத்திருக்கோம். ஓகே, ஜனவரி 26 வரை இந்த ஆஃபர் நமக்கு 25 காம்போ நமக்கு கிடைக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்திருக்கோம். ஓகே. அது மாதிரி வாங்குற பொருள் எல்லாத்துக்கும் கம்பெனி அஷ்யூர்ட் வாரண்டியோட கொடுத்திருக்கோம். சோ அந்த மைக்ரோ கிரில் கன்வென்ஷன் மைக்ரோ எல்லாமே இருக்கணும். மொத பிராண்டிங் இன்ட்ரோ듀ஸ் பண்றது கென்ஸ்டார் தான். மைக்ரோ யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ரெகுலரா யூஸ் பண்ணது தெரியும். 20 வருஷம் முன்னாடி மைக்ரோ யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா கென்ஸ்டார் பிராண்ட் தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருப்பாங்க. சோ ஓகேங்களா? இது வந்து 3 years வாரண்டியோட வந்துரும். ஓகேங்களா? கிரில் கன்வென்ஷன் மைக்ரோ எல்லாமே இருக்கும். 25 liters கெபாசிட்டி. மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா 13,500 14,000 அந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்கு. நம்ம ஆஃபர்ல 11,990 கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டோட 2,000 கம்மியாவே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஹையர்ல இருக்கு. ஒரு ஷாப்ஸ்க்கு, பேக்கிங்க்கு, வெறும் உங்களுக்கு சோலோ மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாடல் செலக்ட் பண்ணலாம். நிறைய மாடல்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. ஒரு வாஷிங் மிஷின் எடுத்தா 2,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் 2,000 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் 1,500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம்.
ஸோ நீங்க எந்த பொருள் வேணா எக்ஸ்சேஞ்ச் நீங்க போட்டுக்கலாம். ஓகே மிக்ஸி வேணா மிக்ஸி எடுத்துக்கலாம். மிக்ஸி எடுத்து 500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். ஓகே அந்த உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சீலிங் ஃபேன் எடுத்தாலே 500 எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். அயன் பாக்ஸ் எடுத்தாலே 100 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். 100 ரூபாய்க்கு எடுத்துக்கிறீங்க. ஓகேங்களா? ஓகேண்ணா. ஸோ இது இல்லாம நிறைய ஏசி ஏசி 6000 ரூபாய் வந்து 10000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். 6000 ரூபாயில இருந்து 10000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் எடுக்கிறீங்களா? எடுத்துட்டு இருக்கோம். என்னன்னா சொல்றீங்க? சரிங்களா? இதெல்லாம் இயர் எண்ட் சேலும் போயிட்டு இருக்கு. ஓகே. சோ இப்போ இயர் எண்ட் சேல்னா இந்த 2024 மாடல் எல்லாமே உங்களுக்கு இயர் எண்ட் சேல் தான். இயர் எண்ட் சேல் தான். ஓகே. ஆமா, இப்போ இருக்கிற மாடல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற கையில ஸ்டாக் 200 ஏசி இருக்கா, 200 ஏசியை வந்து பாத்தீங்கன்னா இருக்குது ரேட் நெட்டா கட் பண்ணி கொடுத்துருவோம். நெட்டா கட் பண்ணி கொடுத்துருவீங்க. இயர் எண்ட் கமிங் மாடல் நிறைய வரப்போகுது. ஓகே. சோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ரேட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணனும். ஓகே. இப்போ இருக்கிற ஸ்கீம்ல போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏசி இப்போ எடுத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 3000 4000 பெனிஃபிட் இருக்கும். சோ மறந்துடாம விசிட் பண்ணுங்க கடையை. எல்ஜில 43 UR 7790 35 வாட் சவுண்ட் ஸ்பீக்கர். ஆன்லைன் ரேட் எவ்வளவு வந்திருக்கு? கிட்டத்தட்ட 44 43990 ரூபாய். சேம் ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்துதான். ஓ, ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்துதான் 10000 ரூபாய் ஒருத்தர் சவுண்ட் பார் ஒரு ஆஃபர் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கேன். ஓ ஓ சூப்பர். சரிங்களா? இந்த மாதிரி ரேட்லாம் நம்ம கடையில மட்டும் தான் பாசிபிள். ஓகே ஓகே ஓகே. அதனால வந்து மக்கள் தயக்கமே பட தேவையில்ல, பயப்படவும் தேவையில்ல. செக் பண்ணி ஆன்லைனோட கம்பேர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஷீல்ட் பீஸோட கொடுப்பேன். ஓகே ஓகே. ஃபுல் ஷீல்ட் பீஸ். உடனே கேட்பாங்க டெமோட் பீஸா இல்ல வந்து Flipkart ரிட்டர்ன் ஐட்டம், Amazon ரிட்டர்ன் ஐட்டமா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஷீல்டு பீஸ் கம்பெனி தான் ஓபன் பண்ணுவாங்க. நாங்களும் ஓபன் பண்ணி காட்ட போறது கிடையாது. கஸ்டமர் கேர்ல இருந்து ஓபன் பண்ணி இன்ஸ்டாலேஷன் பண்ண போறாங்க. எல்ஜினா எல்ஜி டைரக்ட் கம்பெனில இருந்து வருவாங்க. சாம்சங், சோனி, எல்ஜி என்ன பிராண்டுமே நம்ம என்ன பிராண்ட் வாங்குறீங்களோ அந்த பிராண்ட் வந்து டிவில பாத்தீங்கன்னா ஒரு 8 பிராண்ட் வச்சிருக்கோம். சாம்சங், சோனி, எல்ஜி, டிசிஎல், அந்த வைபர், அந்த ஏசர். சோ மல்டி பிராண்ட் ஆம்ஸ்டெட், அந்த பிபிஎல், ஓனிடா. சோ மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்ம அவைலபிள் தான். டிஸ்பிளேல உங்களுக்கு நிறைய டிவிஸ் கொடுத்துருக்கோம். இது இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. சரிங்களா? ஒரு ஏசி எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த சீசன்லயுமே வந்து பாத்தோம்னா மாசம் ஆவரேஜா 100 நம்பர் சேல்ஸ் ஆயிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? அது சீசன் நேம்ல ஒரு 500 நம்பர் போகும் நம்மள்ட்ட. சோ இது சீசன் இல்லாம அன்சீசனால ஒரு 100 நம்பர் போயிட்டு இருக்கு. அதுக்குமே எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இப்ப இயர் எண்ட் ஆஃபரும் போட்டிருக்கோம். ஓகே. அன்சீசனுக்கு நீங்க ஆஃபர் கொடுக்குறீங்க. கண்டிப்பா. இயர் எண்ட் ஆஃபர் வேற இப்போ போயிட்டு இருக்கு. இயர் எண்ட் ஆஃபர் அந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் ரெண்டுமே சேர்ந்து போயிட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இயர் எண்ட் ஆஃபர்ல ஒரு ஏசி எடுத்துட்டீங்க அப்படின்னா 110 ஏசி 26990 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஓகே ஓகே. 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட் கொடுத்தோமோ அதே சேம் ரேட் இப்பயும் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? ஒண்ணு சரி 110 ஏசி எடுக்கிறோம் அப்படின்னா 29990. 29990 110 ஏசி 10 வருஷம் இன்வெர்டர் மாடல் 3 ஸ்டார் ரேட்டிங். ஓகேங்களா? கம்பெனி இன்ஸ்டலேஷன் வந்துட போறாங்க. கம்பெனி டைரக்ட் எந்தெந்த கம்பெனி இன்ஸ்டலேஷன் இருக்கோ டைரக்டா அந்த கம்பெனிக்கு புக் பண்ணிடுவோம். ஏசி எடுத்துட்டீங்கன்னா 22 பிராண்ட் நம்மள்ட்ட ஏசி இருக்கு. 22 பிராண்ட் இருக்கு. ஏசி இருக்கு. சரிங்களா? ஏசில என்னென்ன பிராண்ட் இருக்குன்னு கட்டுறேன் பாருங்க. ஸோ லாய்டு இருக்கு, பேனசோனிக் இருக்கு, கோட்ரேஜ் இருக்கு, அந்த கேரியர் மைடியா இருக்கு. லாய்ட்ல வந்து ஹெவி டியூட்டி மாடல் இது. அந்த ஹையர், ஓனிடா, டைக்கின், அந்த இட்டாச்சி, ப்ளூ ஸ்டார். ஸோ மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்மளோட தான். எல்ஜி டோல் இன்வெர்டர். இப்போ வந்து எக்ஸ்க்ளூசிவா வந்து பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து ஆத்தரைஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம 3 பிராண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகேண்ணா. ஓகேங்களா? இது எல்லாத்துலயுமே கிடையாது, எல்லா ஸ்டோர்லயும் கிடையாது. ஸ்டோர்ல எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோருக்கு நம்ம ஆத்தரைஸ்ட் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்காக கம்பெனி கொடுத்துருக்க ஆஃபர்ஸ் இது. சரிங்களா? இது கம்பெனி டைரக்ட் ஆஃபர் தான். இது நாங்க பர்சனல் நாங்க கொடுக்கறது கிடையாது. ஆமா, கம்பெனி வெங்கடேஸ்வராக்கா கொடுக்குற ஸ்கீம் இது. ஓகே. நம்ம டைரக்டா அந்த கம்பெனிக்கு அப்ரோச் பண்றோம். சோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா காட்ரேஜ் ஏசி எடுக்கிறீங்க, ஒரு கேரியர் மேடி ஏசி எடுக்கிறீங்க. கேரியர் மேடி ஏசி கேரியர் பிராண்ட் எடுக்கிறோம் அப்படின்னா 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. 5 வருஷம். ஒரு வருஷம் ஏஎம்சி போட்டாலே 3000 ரூபாய். 5 வருஷத்துக்கு 15000 ரூபாய் ஒர்த். இது கம்ப்ளீட்டா ஃப்ரீயா வருது. போர்டு, காயில, கேஸ் கம்ப்ளீட்லி ஃப்ரீ. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. சரிங்களா? இது ஒரு வருஷம் தான் எல்லா கம்பெனியுமே கொடுப்பாங்க. கண்டிப்பா 5 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. இது இல்லாம கம்ப்ரஸருக்கு 10 இயர்ஸ் வாரண்டி. கம்ப்ரஸர் வேற தனியா. ஆமா. இது வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு ஒரு சோஃபா ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இது வாங்குறது சோஃபா ஃப்ரீயா? ஓகேங்களா? ஓகே. ஜஸ்ட் ரேட் சொல்லிறேன் பாருங்க. ஓகே. 39990 ரூபாய். ஓகே. ஓகேங்களா? இதுல வந்து 5 பிராண்ட் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். என்ன பிராண்ட் வேணா எடுத்துக்கலாம். சோஃபா செட் ஃப்ரீ. சோஃபா செட் அந்த 5 பிராண்டுமே ஃப்ரீ. ஆமா. ஓகேங்களா? எல்ஜி, அந்த வோல்டாஸ், லாய்டு, கேரியர் மைடியா, காட்ரேஜ். ஓகேங்களா? மல்டி செக்மெண்ட் வச்சிருக்கோம். அந்த வோல்டாஸ் கொடுத்துருக்கு ஆல்ரெடி. ஓனிடா இருக்கு. பிரீமியம் செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்மளோட தான். இல்ல டைக்கின் வேணும், அதுக்கும் சோஃபா ஆஃபர் வேணும். அதுக்கேற்ற மாதிரி என்ன பெஸ்ட் பிரைஸ் இருக்கோ அதை நாங்க பண்ணி கொடுத்துருவோம். காம்போ ஆஃபர்லயே பண்ணிட்டு இருக்கோம் எல்லாமே. சரிங்களா? சோ வாங்குற பிரைஸ் எல்லாத்துக்குமே காம்போ ஆஃபர்ல சோஃபா கொடுத்துட்டு இருக்கோம். இது ஒரு ஏசி எடுத்தாலே ஒரு சோஃபா கொடுத்துருக்கோம். 3 சீட்டர் சோஃபா. ஸ்டூல் கொடுக்கறது, சேர் கொடுக்கறதுலாம் நம்மது கிடையாது. ஃபுல் சோஃபா செட்டே கொடுத்துறோம். குஷன் சோஃபாவே. ஓகேங்களா? குஷன் சோஃபாவே உங்களுக்கு காட்டுற லைவ்ல எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். சோ இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்டி நிறைய கொடுத்துருக்கோம். சரிங்களா? சோ இதமா வந்து பாத்தீங்கன்னா 4 ஸ்டார்ல வைஃபை மாடல்
ஸ்மார்ட் ஏசி நம்மள்ட்ட ஸ்மார்ட் அவைலபிள் ஏசி. ஓகே. ஸ்மார்ட் ஏசி வந்து பாத்தீங்கன்னா 100% பியூர்லி காப்பர். ஸோ அலுமினியம் ஏசி நம்ம பண்ணதே கிடையாது, பண்ண போறதும் கிடையாது. ஏன்னா 100% வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஏசி மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கும். இது எக்ஸ்க்ளூசிவ். அது எப்படி நம்ம இதோட செலக்டிவா வச்சிருக்கோம் அப்படின்னா சக்சஸ்ஃபுல் மாடல் மட்டும் தான் வச்சிருப்பேன். ஏன்னா 15 வருஷமா சர்வீஸ் இன்ஜினியர். ஸோ கம்மியில் ஒர்க் பண்ணாலும் நம்ம ஐஏபியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், வால்பூல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதான் சாம்சங்லையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கம்பெனியில் எது ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக போதோ அது ப்ராடக்ட்டை மட்டுமே செலக்டிவாக வைக்கிற கடை தான் வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ். ஸோ சர்வீஸ் சப்போர்ட் நல்லா இருக்கணும். நாளைக்கு ஏதாவது சர்வீஸ் பேக்கப்னா கஸ்டமர் கேர் புக் பண்ணுங்க. 40 டேஸ்ல வரலையா எங்களுக்கு கூப்பிடுங்க, டேரக்டா நாங்க சப்போர்ட் பண்ணி தரோம். ஸோ வாங்குறேன் வித்து அப்படிங்கிற மாதிரி கதையெல்லாம் கிடையாது. சர்வீஸ் சப்போர்ட் பேக்கப் இருக்கும். நாளைக்கு எந்த பொருள் வாங்கினாலும் நம்மகிட்ட சர்வீஸ் சப்போர்ட் உண்டு. ஒரு சீலிங் ஃபேன் எடுங்களேன், 1600 ரூபாய்க்கு ஒரு சீலிங் ஃபேன் வாங்குறீங்க, 1200 ஓகேங்களா. 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாங்கி டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஆமா, நீங்க அந்த ஃபேனை கழட்டிட்டு வந்து சர்வீஸ் கொடுத்துட்டு திரும்ப ரிட்டர்ன் போறதுக்கு சார்ஜ் எல்லாம் கம்பேர் பண்ணா ஒரு 500 ரூபாய் ஆயிடும். 150 ரூபாய் கழட்டுறதுக்கு, 150 ரூபாய் மாட்டுறதுக்கு, 200 ரூபாய் பெட்ரோல் ஆயிடும். சரிங்களா. நான் டோர் ஸ்டெப்ல வந்து வரைக்கிறேன். நீங்க வீட்லயே வந்து உங்க வீட்ல இருக்கு எந்த ஃபேன் எந்த இடத்துல இருக்கோ அங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்க சொல்றேன். சரிங்களா. அதான் நம்ம சர்வீஸ் நீங்க தர்றது டைரக்ட் கம்பெனி. கம்பெனி நான் என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே சர்வீஸ் சப்போர்ட் இருந்தா மட்டும் தான் இருக்கும். நீங்க எடுத்தது கொடுங்க சர்வீஸ் சென்டர்ல அந்த மாதிரி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இதுவே கிடையாது நம்மள்ட்ட. பக்கா சர்வீஸ். ஓகேங்களா. ப்ராடக்ட் எங்க வேணா கிடைக்கும், அதுக்கு சர்வீஸ் பேக்கப் எங்கள்ட்ட மட்டும் தான் கிடைக்கும். ஓகேங்களா. ஏன்னா இத்தனை வருஷம் நம்ம கம்பெனில இருந்ததுனால என்கிட்ட இருக்கிற பசங்களும் சரி ஃபுல் ட்ரெயின் அப் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் காய் தான் வச்சிருப்பாங்க. என்கிட்ட ஒர்க் பண்ணவங்களே வந்து பாத்தீங்கன்னா கம்பெனி ஸ்டாஃப் 6 பேர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பேங்க் ஸ்டாஃப் 2 பேர் போட்டிருக்காங்க. ஒரு 8 பேர் ஒர்க் பண்றாங்க. சின்ன கம்பெனி தான், பட் சேல்ஸ் நம்மளுக்கு ஜாஸ்தி. ஓகேங்களா. ஸோ இது இல்லாம சேல்ஸ் இல்லாம நம்மளுக்கு நிறைய ஒரு ஆஃபர்ஸ் வந்துகிட்டே கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்ஜியில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் இன்வெர்டரோட கிரே கலர்ல மல்டி செக்மெண்ட் பாருங்க. பிரீமியமா இருக்கு இந்த கலர். ஓகேங்களா. இதெல்லாம் பிரீமியம் லுக் கொடுக்கும். இது மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலும் சரி, ஆன்லைன்ல செக் பண்ண கூடமே ஆன்லைன் எடுக்க கொடுத்து இதுக்கு ஒரு மிக்ஸி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைன் எடுக்க கொடுத்து எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டே இருக்கும். இதுல 20 வருஷம் வாரண்டி வித் ஆனியன் டிரைவோட வேணும் டபுள் டோர்ல அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்ல டெப்த் ஜாஸ்தியா இருக்கும். ஸ்டோரேஜ் கீழே ஃபுட் ரொம்ப ஸ்டோரேஜ் ஜாஸ்தி இருக்கும். நல்ல ஹெவி குவாலிட்டியில இருக்கும். 20 வருஷம் வாரண்டியோட வரும். 20 வருஷம் வாரண்டி. ஆமா. அது மாதிரி கெல்வின் பேசிக் மாடல் ஃப்ரிட்ஜஸ் வேணா டபுள் டோர் பேசிக் மாடல் இருக்கும். கிரே கலர்ல காட்ரேஜ் இருக்கும். அந்த வந்து பாத்தீங்கன்னா எல்ஜில இந்த மாடல். அந்த பாட்டம் மாடல் கன்வெர்ட்டபிள் மாடல் ஃபுல் டெஃப்லான் கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்பிரேக்கபிள் கிளாஸ் பாட்டம் மவுண்ட் ஃப்ரீசர். ஓகேங்களா. கிளாஸ் பயங்கரமா இருக்கு. சோ ஹெவி குவாலிட்டி இது உடையாது. சோ ஹெவி குவாலிட்டில இருக்கும். ஸோ என்னதான் நீங்க அடிச்சாலும் போனாலும் சின்ன ஸ்கிராட்ச் கூட ஆகாது. ஹெவி குவாலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இதெல்லாம் பாட்டம் மாடல் வந்து பாத்தீங்கன்னா ஹையர் லெவல் பாட்டம் மாடல் ஃப்ரீசர். எல்ஜி ஹை எண்ட் மாடல் பெரிய மாடல்ஸ் வேணும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுல சிங்கிள் டோர்ல காட்ரேஜ்லயும் பெருசு வேணும், ஃப்ளவர் பேட்டர்ன் வேணும் அப்படின்னா இந்த மாடல் தான் பண்ணலாம். சிங்கிள் டோர்ல பெருசு. ஆமா. ஓகே. இல்லாத மாடலே இல்ல. ஆமா, ஃபுல் எல்லா மாடலுமே இருக்கு. சோ ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஃப்ரிட்ஜ் ஓகேங்களா அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னா 11,990 இருக்கு. 11,990 11,990 ரூபாய்க்கு 10 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ளவர் பேட்டர்ன்ல. ஃப்ளவர் பேட்டர்ன் ஓகேங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வித் ஆனியன் டிரைவோட இருக்க மாடல். இதுல வந்து பாத்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட்டிங் வேணும், பவர் ரொம்ப கன்சியூம் கம்மியா இருக்கணும், ஒரு வருஷத்துக்கு 140 யூனிட் தான் ஓடணும் அப்படின்னா இந்த மாடல் செலக்ட் பண்ணலாம். இந்த மாடல் ஓகே. 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. யூசுவலா எல்லா கம்பெனி 1 இயர் கொடுப்பாங்க. 2 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. டாடா வோல்டாஸ் பிராண்ட் இது. வோல்டாஸ் இந்தியன் பிராண்ட் இது. ஓகே. 10 இயர்ஸ் வாரண்டியோட. அந்த காட்ரேஜ் இருக்கு, ஹையர் இருக்கு, லாய்ட் இருக்கு, அந்த சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டுமே நம்ம அவைலபிள் தான். இல்லாத பிராண்டே இல்ல, எல்லாமே வச்சிருக்கீங்க. எல்லா பிராண்டுமே இருக்கு. சரிங்களா. இது இல்லாம வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே அஷூர் கிஃப்ட் இருக்கு. சோ ஆக்சுவலா எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்குமே யூனிக்கான கிஃப்ட்ஸ் வச்சிருக்கீங்க. ஆமா கண்டிப்பா. சோ நீங்க டபுள் டோர் வாங்குனீங்கன்னா ஒரு மிக்ஸி ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா. டபுள் டோர் எல்ஜி அந்த மாதிரி பிரீமியம் செக்மெண்ட்ல மாடல் வாங்கினீங்கன்னா ஒரு வேர்ல்பூல் மைக்ரோ ஓவனே ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். மைக்ரோ ஓவன் ஃப்ரீயா தரீங்க. மைக்ரோ ஓவன் ஃப்ரீ. ஓகேங்களா. அது மாதிரி ஒரு ஏசி வாங்கினா வந்து பாத்தீங்கன்னா சோஃபா செட் கொடுத்துருக்கோம். 2 ஏசி வாங்கினா மைக்ரோன் கொடுத்துட்டு இருக்கோம். 3 ஏசி வாங்கினா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஏசி ஃப்ரீ ஆஃபர் இருக்கு. சரிங்களா. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விசிகூலர்ல வேணும், டிரான்ஸ்பரன்சியா வேணும், ஒரு விசிகூலர் ஷாப்புக்கு கமர்ஷியல் ஃப்ரீசர் வேணும், அந்த விசிகூலர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி மாடல்ல ஒரு 5 பிராண்ட் நம்மள்ட்ட இருக்கு. வீடுகளுக்கும் இல்லாம நம்ம ஷாப்புக்கு யூஸ் பண்றதுமே இருக்கு. ஓகேங்களா. ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கோம், சின்ன மளிகை கடை வச்சிருக்கோம், ஃப்ரீசர் வேணும், அதுமே வித் 4 இயர்ஸ் கம்ப்ளீட் வாரண்டி. 4 இயர்ஸ் நீங்க ஆன்லைன்ல எங்க செக் பண்ணா 1 இயர் தான் கம்ப்ளீட் வாரண்டி. எங்கள்ட்ட எடுத்தீங்கன்னா 4 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி. போர்டு காயில் கேஸ் டென்ஷனே இருக்கக்கூடாது. ஒன்ஸ் வாங்கினா ஃபுல் கம்ப்ளீட் வாரண்டியே வந்துடும். இது இல்லாம டிஷ் வாஷர் புதுசா லான்ச்சிங் டிஷ் வாஷர் மாடல் அது. இது கேரியர் உங்களுக்கு டிஷ் வாஷர் வாங்கினீங்கன்னா ஒரு மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். மைக்ரோன் ஃப்ரீயா வேர்ல்பூல் மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா. நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த எல்ஜில வந்து பாத்தீங்கன்னா 33,000, அதாவது ஆன்லைன் செக் பண்ண இந்த மாடல் வந்து
டைரக்ட் டிரைவ் 7 kg டைரக்ட் டிரைவ். இந்த மாடல் ஃபுல் டஃப்லாங் கிளாஸஸ். அது இல்லாம பாத்தீங்கன்னா பெல்ட் டிரைவ் கிடையாது, டைரக்ட் டிரைவ். ஸோ இன்வெர்டர் மாடல். ஓகேங்களா, ஃபுல்லி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஹீட்டரோட வரும், ஆர்பிஎம் ஜாஸ்தி வரும், எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கிற மாடல். இது 33,500 வரும் ஆன்லைன் ரேட்ல. ஸோ ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து இது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிக்ஸி ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். எனக்கு மிக்ஸி வேண்டாம் அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரைண்டரே ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். கிரைண்டரே ஃப்ரீயா தரீங்க. ஓகேங்களா, சோ வாஷிங் மிஷின் வாங்கினா ஒரு கிரைண்டர் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம ஸ்டார்டிங் ரேஞ்சில் உங்களுக்கு மிக்ஸி வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோட் வேணும் அப்படின்னா கேரியர் மேடே சேம் டிட்டோ இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஓகேங்களா. இது 6 kg வாஷிங் மிஷின் ஃப்ரண்ட் லோட். ஆமா 24,000, அதாவது 24,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் லோட் 24,000 ரூபாய்க்கு. அது வாங்கினா கூடமே ஒரு சீலிங் ஃபேன் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சீலிங் கம்போ. ஆமா, சீலிங் ஃபேன் வேண்டாம் அப்படின்னா ஹெவி டியூட்டி ஸ்டாண்ட் கவர். அந்த மிஷின் 60 ல இருந்து 65 கிலோ வெயிட் இருக்கும். ஆமா கண்டிப்பா. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் கவர் செஞ்சே கொடுத்துறோம். செஞ்சே தெரியும். ஆமா, வாஷபிள் கவரோட. அந்த ஸ்டாண்ட் கவர் தனியா வாங்கல 2,400 ரூபாய். சோ அத நாங்க ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். வாங்குற பொருள் எல்லாத்துக்குமே அஷ்யூர் கிஃப்ட் தான். ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாங்கல ஒரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீ. ஓகேனா. ஓகேங்களா, இதுக்கு வித் வாரண்டியோட. ஃப்ரீ கொடுக்குற பொருளுக்கு வித் வாரண்டியோட. ஃப்ரீக்குமே வாரண்டி இருக்கா? சரிங்களா, அள்ளி கொடுக்குறீங்களே கிளீன் சொன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்கும். லாய்ட் இருக்கு, பாஷ் இருக்கு, அந்த வோல்டாஸ் பெக்கோல இருக்கு, ஃபுல் க்ளோஸ்டு மாடல். வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னா 7,990. 7,990. ஓகே, கடாவனாச்சு 10 வருஷம் ஆக போகுது. சேம் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன். 7,990 10 வருஷமா சேம் ரேட். சேம் ரேட் தான். 7,990 ரூபாய்க்கு 5 வருஷம் கம்ப்ளீட் வாரண்டி, கம்பெனி வாரண்டியோட. சரிங்களா, இல்ல எனக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஒன்று வேணும் அப்படின்னா 11,990 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 11,990 ரூபாய்க்கு வோல்டாஸ் வாஷிங் மிஷினே கொடுக்குறேன். ஓகேங்களா, 6 kg வாஷிங் மிஷின் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். ஓகே, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கம்ப்ளீட் வாரண்டி 2 இயர்ஸ் அந்த 10 இயர்ஸ் மோட்டர் வாரண்டி. இது இல்லாம ஃபைபர் பாடி. ஃபைபர் பாடி உங்களுக்கு மழை வெயில் எங்க அடிச்சாலுமே மிஷின் ஒன்னாகாது, துரு பிடிக்காது, டென்ஷனே இருக்காது. லைஃப் டைம் உங்களுக்கு வாரண்டி கேபினெட்டுக்கு. ஓகேங்களா, சோ இது இல்லாம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் துணி துவைச்சு அலசி காய வச்சு கொடுத்துரும். 99% ட்ரை ஆயிடும். 1 hour ஃபேன்ல போட்டா துணி காஞ்சிடும். அதுல ஃபுல் வாஷிங்ல இருக்கும். இதுல எனக்கு அடுத்த ரேஞ்ச் போனோம் அப்படின்னா கேரியர் மைடியா 7 kg வாஷிங் மிஷின். ஓகேங்களா, இது மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 16,500 வரும். இப்போ நம்ம ஆஃபர்ல வந்து 14,990 கொடுக்குறோம். ஓகேனா, வெறும் 40,000 தான். ஆமா, கேரியர் 7 கிலோ மாடல் இது. 7 கிலோ. 7 kg அந்த காட்ரேஜ் இருக்கு. சோ வந்து பாத்தீங்கன்னா இது இல்லாம வந்து லாய்ட் இருக்கு. லாய்ட்ல ஹெவி டியூட்டி 6.5 7 kg இருக்கு. ஐஏபி இருக்கு, அந்த பாஷ் இருக்கு, வேர்ல்பூல்ல 7.5 kg இருக்கு, எல்ஜி இருக்கு, சாம்சங், எல்லா பிராண்டுமே இருக்கு. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாம்சங் வாஷிங் மிஷின் செக் பண்ற பாருங்க. ஆமா, லைவ்ல. ஆமா, 24,000 ரூபாய். ஓகே, ஆன்லைன் ரேட். இந்த மாடல் ஸ்மார்ட் டோர் வித் வைஃபை மாடல். ஓகேங்களா, ஓகே. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் 2,000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். ஓகேனா. இது இல்லாம சீலிங் ஃபேன் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறோம். சீலிங் ஃபேன் ஃப்ரீயா வேற தெரியும். இது இல்லையா, எனக்கு சீலிங் ஃபேன் வேண்டாம்பா, ஸ்மார்ட் வாட்ச். ஸ்மார்ட் வாட்ச் வேண்டாமா, ஸ்டாண்ட் கவர். கஸ்டமர் ஆப்ஷன் தான். கஸ்டமர் ஒரு 5 ப்ராடக்ட் தரேன். எந்த எது வேணா எடுத்துக்கலாம். சரிங்களா, அதே மாதிரி 7.5 kg இன்பில்ட் ஹீட்டர் மாடல் வேணுமா, ஹீட்டர் மாடல் இருக்கு. சுடு தண்ணியில வாஷ் பண்ணணும், உங்களுக்கு பாக்டீரியா இருக்கக்கூடாது. வாஷ்ல உங்களுக்கு பண்றதோட ஸ்டீம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு பாக்டீரியா அவாய்ட் ஆகும். ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாயில் பண்ணிட்டு வாஷிங் குவாலிட்டி பெட்டரா கொடுக்கும். தேவையில்லாம இரிட்டேட் ஆகாது, ஸ்கின் அலர்ஜி வராது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக ஹாட் வாட்டர் ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இந்த வெள்ளை துணியை துவச்சி எப்படி இருக்கும் அந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்கறது அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல இன்பில்ட் ஹீட்டர் மாடல் அது. ஸோ அந்த மாடலுமே நம்ம தான். அதே மாதிரி 7.5 kg எல்ஜி. ஸோ இந்த மாடல் நீங்க செக் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல செக் பண்ணா 20,000 ரூபாய் வரும். சேம் ஆன்லைன் எடுக்க கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்ச் ஓடாத துரு பிடிச்ச மிஷின். ஓகே, எனி கண்டிஷன் மிஷின் உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் இருந்தா போதும். 2,000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிறோம். இது இல்லாம நம்ம கொடுக்க வேண்டிய கிஃப்ட் சேர்ந்து எடுத்துக்கிறோம். ஓகே, அந்த 5 பொருள் எதுனா. ஆமா, ஓகேங்களா. இதெல்லாம் கெல்வினேட்டர் வாஷிங் மிஷின் டஃபா கிளாஸ் 8 kg ல ஸ்மார்ட் டோரோட 8 kg. டக்குன்னு கையை மாட்டுறது அதெல்லாம் இருக்காது. ஃபுல் ஸ்மூத்தா வரும். 5 ஸ்டார் ரேட்டிங் தான். ஃபுல்லா நம்மளுக்கு வாஷிங் மிஷின் எல்லாமே 5 ஸ்டார் ரேட்டிங். எல்லாமே சக்சஸ்ஃபுல் மாடல். சர்வீஸ் இருந்தனால சக்சஸ்ஃபுல் மாடல் மட்டும் தான் வச்சிருப்போம். ஃபெயிலியர் மாடல் நம்மள அவாய்ட் பண்ணிரோம். சோ நீங்க வாங்குனீங்களா டென்ஷன் இருக்க கூடாது. வாங்குனா லைஃப் டைம் உங்களுக்கு வாரண்டி இருக்கணும். ஆமா, ஓகே. சோ அந்த மாதிரி ஃபுல் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் பார்த்தோம் இல்லையா. ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருக்குது ஃபேக்டரி அவுட்ல லேட்டஸ்ட் ஸ்கிராச்சஸ் பீஸ் இல்லையா. 20 to 40% டிஸ்கவுண்ட் பாருங்க. போர்ட்ல உங்களுக்கு போட்டுருப்பாங்க 20 to 40% ஃபேக்டரி அவுட்லெட் சேல் போட்டுருக்கு இல்லையா. ஸோ வேர்ல்பூல்ல மட்டும் இருக்கு. இது வந்து எப்படி நம்ம இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னா பாருங்க, இந்த கண்டிஷன்ல இருக்கும். ஆட்டோமேட்டிக் ஒரு வாஷிங் மிஷின் ஃபுல் பேக்டு, நியூ பேக்டா இருக்கும். ஓகேங்களா, மைன்யூட் ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி பேக்கிங் டேமேஜ்ல இருக்கிறது தான். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா எப்படி நம்ம ஃபேக்டரி அவுட்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா வித்தவுட் சீரியல் நம்பர்ல வரும்.
வாரண்டி நம்ம கொடுக்குறோம். ஓகேண்ணா. வாரண்டி நம்ம கொடுக்குறோம் 1 இயர் வாரண்டிங்கிறது. இது வித்தவுட் சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் வந்து ஃபேக்டரி அவுட்லெட்டுங்கிறது ஃபுல் பைப் கிட் இன்சுலேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா. ஆப்ரேட்டிங் மேனுவல் வந்து எல்லாமே வந்துடும். இது புதுசாக கம்பேர் பண்ணும்போது 3000 ரூபாயிலிருந்து 4000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கும். இதெல்லாம் கிளியரன்ஸ் ஸ்டாக்ல வர்றது எல்லாமே. ஓகேங்களா. பீஸ் எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. சீரியல் நம்பர் மட்டும் பேக் சீல கட் பண்ணிருப்பாங்க. அதிகம் பாஞ்சிரும் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரியணும் மெயினா. ஓகேங்களா. மெயினா சீரியல் நம்பர் பேக் பண்ணி வருது பார்த்தோம் இல்லையா. அந்த மாதிரி ஃப்ரிட்ஜஸ் இது ஃபுல் மேனுவல் ஆப்ரேட் மேனுவலோட எல்லாமே இருந்துரும். ஐஸ்கிரீம் ஸ்டைல் வந்து ஃபுல் ஷெல்ஃப் எல்லாமே இருக்கும் பாத்தீங்களா. இதெல்லாம் மைனூட் ஸ்கிராச் பேக்கிங் டேமேஜ். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ல வர்றது தான். ஓகேங்களா. இதெல்லாம் வித்தவுட் சீரியல் நம்பர்ல வரும். நம்ம கொடுக்குறோம் செல்லர் வாரண்டி தான் அது. ஆமா ஆமா சரிங்களா. இதெல்லாம் வித்தவுட் பேக்கிங்ல வித்தவுட் இதுல இருக்கும் பாருங்க. அது மாதிரி சிங்கிள் டோர்ல பெருசு வேணும். இதெல்லாம் 20 to 40% டிஸ்கவுண்ட். 305 லிட்டர்ஸ். ஓகேங்களா. இதே மாதிரி 5 ஸ்டார் ரேட்டிங்ல ட்ரிபிள் டோர்ல வேணும் அப்படின்னா 5 ஸ்டார் ரேட்டிங். ட்ரிபிள் டோர்ல உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங்ல வரும் பாருங்க. ஸோ டபுள் டோர் மேட் ஃபினிஷிங்ல இருக்கும். வித் மேட் ஃபினிஷிங்ல வந்து சில்வர் ஜெர்மன் ஸ்டீல் சொல்லுவோம். இந்த கலர்ல இருக்கும். இந்த ஃப்ளவர் பேட்டர்ல இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்ல இந்த மாதிரி ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ கலர் வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். மைனூட் ஸ்கிராச்சஸ் பீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா செல்லர் வாரண்டி. கம்ப்ளீட் வாரண்டி 1 இயர் நம்ம கொடுத்துறோம். கம்ப்ளீட் வாரண்டி 1 இயர் நம்ம கொடுத்துறோம். இதுல ரேட்டே உங்களுக்கு போட்டுருக்கும் பாருங்க. இது பிரைசிங், இது ஆஃபர் பேஸ். ஸோ இதுல வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு கொடுத்துருக்கோம். இதோ பாருங்க. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி இதோ பாருங்க. சீரம் இருக்கிற இடம் மட்டும் கட் ஆகிட்டு இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாங்கிறது. ஸோ கிரைண்டர் பொறுத்தவரைக்கும் ஸ்மார்ட் ஃபிங்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு அரைச்சி டேரெக்டாக பவுலில் கொட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சென்சரோட இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி மேக்கர் ஒன்று ஃப்ரீயாக வர வரும் பாருங்க. ரேட் உள்ள சப்பாத்தி மேக்கர் ஒன்று ஃப்ரீயாக வரும். ஸோ இதான் மார்க்கெட் ரேட்டில் இது 8350 ரூபா இது. ஸோ இது ஆஃபர் ரேட்டு. ப்ளஸ் இது இல்லாமல் ஓல்டு எக்ஸ்சேஞ்ச் 500 ரூபா கொடுக்குறோம். இதெல்லாம் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கூட ப்ளஸ் கிஃப்ட் இருக்கு இதுக்கு. ஓகே இது கிஃப்ட் இருக்கு. ஆமா ஓகேங்களா. கிரைண்டர் எடுத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 2990 ரூபாய்க்கு இந்த கிரைண்டர் இருக்கு. 2999ல உங்களுக்கு கிரைண்டரே கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா. ஒரு ஆரோ வாட்டர் பியூரிஃபையர் வேணும். அது பிராண்டட் ஃப்ரீ இன்சுலேஷனோட வேணும் அப்படின்னா 8990க்கு. இதோ பாருங்க இந்த ஆர்ஓல ஃபுல்லா ஃபேபர் ஆர்ஓ தான். ஓகே இதெல்லாம் ஆர்ஓ தான். ஃபுல்லா ஆர்ஓ தான். ஓகேங்களா. இல்ல கொஞ்சம் எனக்கு பிரீமியமா வேணும் அப்படின்னா ஹேவல்ஸ்ல பார்க்கலாம். ஹேவல்ஸ் ஆர்ஓ ஆல்பஸ். இது மார்க்கெட் ஆன்லைன் எங்க செக் பண்ணாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் செக் பண்ணுங்க 12,990 வரும். 12,990 ரூபா ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுக்குறேன். பிளஸ் இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று காமிச்சேன் இல்லையா. இண்டக்ஷன் ஸ்டவ் ஒன்று ஃப்ரீயா கொடுத்துருக்கோம். ஃப்ரீயா தரீங்களா. ஓகேங்களா. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் தான் நம்ம கடையை பொறுத்தளவுக்கு. எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் ஆஃபர்ஸ் தான். இது இல்லாம வாட்டர் ஃப்ரீ இன்சுலேஷன் மெயினா. வாட்டர் கிட்ட பொறுத்தளவுக்கு இன்சுலேஷன் உங்களுக்கு பைப் கட்டு எல்லாமே ஃப்ரீ இன்சுலேஷனோட வரும். இந்த மாடல் செக் பண்ணா 8800 ஆன்லைன் ரேட்டே கொடுத்துருக்கேன். இதை ஆமா க்ரௌடு மாடல். இது பிங்க் கலர்ல இருக்கும். சூப்பரா இருக்கும். காம்பாக்டா இருக்கும். நீங்க வந்து ஹரிசாண்டல் மாடல் தான் போகணும் கிடையாது. காம்பாக்டா உங்களுக்கு சின்னதா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்ல வந்துடும். ஸோ இது என்ன ஆஃபர் கொடுக்கும் அப்படின்னா சேம் ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து இதுக்கு ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா. 8800 ஆன்லைன் ரேட்டு. அதை கொடுத்து ஆன்லைன் ரேட்டுக்கே கொடுத்து 2500 ஒருத்தர் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் ஃப்ரீயா கொடுக்குறோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி செக்மெண்ட்ல வந்து ஃபேன்ஸ்மெண்ட் நிறைய அவைலபிள் தான். வீல் டெசி வந்து பாத்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் எல்இடி லைட்டோட இருக்கும். இதுக்குமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்கோம் இல்லையா. 500 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். இந்த ஃபேனுக்குலாம் ஓல்டு ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா 500 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்ஸ் மல்டி செக்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மல்டி பிராண்ட்ஸ்ல இருக்கு. எல்லா பிராண்டுமே இருக்கு. ஸோ மிக்சில வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் மிக்சி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே புது மாடல்ஸ் அவைலபிள் தான். ஹெவி டியூட்டி அயன் பாக்ஸ், இண்டக்ஷன்ஸ், அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு விடிஎம்ல வந்து ஏடிசிஸ் மிக்சியில பெரிய கிராண்டா மிக்சி வேணும் அப்படின்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் மிக்சில வந்து நிறைய ஃபேபர் சிமினி, ஹேவல்ஸ் ஆர்ஓ, பிராண்ட் வைஸ் பாத்தீங்கன்னா மல்டி பிராண்ட் பிரீமியர், பட்டர்ஃப்ளை, அந்த விடிஎம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அல்ட்ரா கிரைண்டர். ஸோ ஒரு லைஃப் டைம் ஒரு 20 வருஷம் உங்களுக்கு வாரண்டி வேணும் அப்படின்னா உங்களுக்கு தாராளமா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். லைஃப் டைம் வாரண்டி 20 வருஷம் வாரண்டியோட லைஃப் டைம் வாரண்டி தரீங்க. ஆமா சரிங்களா. இதெல்லாம் 20 வருஷம் வாரண்டி வரும். 20 வருஷம் ஃபுல் கேரண்டியா இருக்கும். அந்த மாதிரி லைஃப் இருக்கும். அதான் பாத்தீங்கன்னா இன்வெர்டர் மாடல்ல உங்களுக்கு ஃபேன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு பவர் கட்டாது அப்படின்னா இன்வெர்டர் ஃபேன் எடுத்துக்கலாம். இன்வெர்டர் ஃபேன் ஓகே. இது வந்து சார்ஜபிள் ஃபேன் இது. ஓகேங்களா. இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஆமா கண்டிப்பா. சரிங்களா. இதே மாதிரி சின்ன சின்ன சௌபாகியங்களா இருக்கு ஐட்டம்ஸ். ஓகே. அந்த உங்களுக்கு ஃபேன் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபேன் ஒரு பிராண்டடா வாங்கணும், அதுமே கம்மி பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா 1400 ரூபாய்க்கு ஃபேன் கொடுத்துருக்கோம். ஹை ஃபேன். இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் ஃபேன் இருக்குல்ல மேல இருக்கிறது. சோ இந்த மாடல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 1200 ரூபாய்க்கு ஃபேன். ஓகேண்ணா. சரிங்களா.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் ஃபேன் சின்ன ஃபேன்ஸ் இருக்கும். ஒரு அயன் பாக்ஸே எடுங்களேன். இந்த மார்க் செட் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த அயன் பாக்ஸ் 895 ரூபா. ஓகே எம்ஆர்பி. ஓகே சரி 50% ஆஃப். 50%. ஆமா பாதி பாதி தரீங்களா? பாதி அதோட கம்மியா தரேன். அதோட கம்மியா தரீங்க. ஓகேங்களா 399 ரூபாய்க்கு தரேன் இந்த அயன் பாக்ஸ். ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. இல்ல 399 ரூபாய்க்கு அயன் பாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேண்ணா இது இல்லாம ஃபுல் செட். இது தனித்தனியா நீங்க வாங்க போனீங்க அப்படின்னா ஃபுல் செல் செட் 3920 ரூபா. 3920. ஓகேங்களா காம்போ செட் ஃபுல் நான் ஸ்டிக் வந்து பாத்தீங்கன்னா gift செட் செலோ பிராண்டட். இது மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அதோட 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கம்மியா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கு. அதாவது மார்க்கெட் ரேட் 3300 ரூபாய் வருது, அடிஷனல் டிஸ்கவுண்ட் 500 ரூபாய் கொடுத்துருக்கு. ஓகே நீங்க டிஸ்கவுண்டாவே 500 ரூபாய் நீங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தரீங்க. இல்ல ஒரு மிக்ஸி வேணும்ப்பா எனக்கு பட்ஜெட்ல வேணும் மிக்ஸி. இதுக்கே பட்ஜெட் வேணும் அப்படின்னா 1490 ரூபாய்க்கு மிக்ஸி டாடா பிராண்ட் வோல்டாஸ். ஓகேண்ணா சூப்பர்ண்ணா. அப்ப வந்து நம்ம கிட்ட வந்து பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் எல்லாமே அவைலபிள் தான். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம கிட்ட இருக்கு. கண்டிப்பா விலையும் கம்மியா இருக்கணும், விலையும் கம்மியா கம்பெனி சர்வீஸ் இருக்கணும், கம்பெனி வாரண்டி இருக்கணும். நாளைக்கு சர்வீஸ் எங்கேயும் கொண்டு போக கூடாது. கஸ்டமர் கேர் புக் பண்ண கம்பெனி வீட்ல வந்து பார்க்கணும். அது இல்லாம எக்ஸ்சேஞ்சும் தரீங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு, பொருளுக்கு கிஃப்ட்டும் தரீங்க, டிஸ்கவுண்ட் நம்ம கடைக்கு வந்துட்டாலே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறையவே இருக்கும். ஓகேங்களா அவ்வளவு ஆஃபர்ஸ் அள்ளி கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்ளையன்சஸ் வைஸ் நிறைய இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஸ்டவ்ஸ் பாருங்க சைடு வந்து வாட்டர் ஹீட்டர், சீலிங் ஃபேனு, கிஃப்ட் ஐட்டம் மட்டுமே ஒரு 3 லட்சம் ரூபாய் கிஃப்ட் ஐட்டமே இருக்கும். நான் கொடுக்குற கிஃப்ட் ஐட்டமே 3 லட்சம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்போம். வீகர் வாட்டர் ஹீட்டர் இருக்கும், இந்த ஃபேபர் ஹையர், அந்த வீனஸ் வாட்டர் ஹீட்டர் 10 லிட்டர் 15 25 லிட்டர். சோ இப்போ 2025 காலண்டர் இப்பயே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம கடை பேர்ல. காலண்டர் இப்பயே போட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆமா சரிங்களா பாருங்க. சோ இது எல்லாமே கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம இப்போ. ஓகே இது இல்லாம கிஃப்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்ல, இது ஜஸ்ட் காம்ப்ளிமெண்டரி. இது இல்லாம கிஃப்ட் ஐட்டம் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். சோ பீரோ அந்த வுடன் பீரோ எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வாங்க குடன் வந்து ஸ்டாக் காட்டுறோம் உங்களுக்கு. நம்ம ஒன் ஆஃப் த குடன் இது ஃபர்னிச்சருக்கு மட்டும் தனியா இருக்கிறது. ஸோ ஃபர்னிச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. இந்த காட் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் மார்க்கெட்ல எங்க செக் பண்ணா ஒரு 2000 ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும். நம்ம 1650 ரூபாய் கொடுக்குறோம். வெறும் 1650 ரூபாய் கட்டில கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா இதே மாதிரி குஷி வித் ஃபோல்டபிள் இல்ல வேணும் அப்படின்னா இது ஃபோல்டபிள். ஆமா சரிங்களா இது மார்க்கெட்ல எங்க செக் பண்ணா 4500 ரூபாய் வரும். நம்ம வெறும் 3500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 3500 ரூபாய். இதே மாதிரி பிரீமியம் மாடல் வேணும் அப்படின்னா 4500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே அதுலயே பேசிக் கொஞ்சம் பேசிக் ஆமா எல்லா மாடலும் இருக்கு. இல்ல காம்போ ஆஃபர்ல கட்ல வேணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 மாடல் வச்சிருக்கோம். நம்ம 40 மாடல் வச்சிருக்கோம். ஒரு மாடல் தான் டிஸ்பிளேல போட்டுருக்கோம். இதோ பாருங்க வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ். இதுக்கு எந்த மாடல்ஸ் வேணா நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஓகேங்களா இது ஃபுல்லாவே காட்ல தான் இந்த மாதிரி. இந்த டிசைன்ல இது காட்டன் பென்ஸ் மாடல் ஒன்று வரும். ஓகே எக்கச்சக்கமா வச்சிருக்கீங்களே. ஆப்பிள் கட்ல 40 மாடல் பார்க்கணும்னா ஒரு நாள் போதாது போல. ஓகேங்களா சோ ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாடல் டிஸ்பிளேல போட்டிருக்கோம். இதுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல என்னென்ன கொடுத்துருக்குன்னா குயின் சைஸ் காட்டு வித் பெட், ஃபுல் ஃபார்ம் பெட். ஓகேங்களா இதுக்கு வித் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு பெட்ஷீட் கவர், பெட்ஷீட் பில்லோ கவர், அதுமே ஹை குவாலிட்டி. இதுவே வந்து பாத்தீங்கன்னா 1500 எம்ஆர்பி. சரிங்களா அந்த 2 பில்லோ ரெக்லைன் பில்லோ எல்லாமே காம்போ ஆஃபர் பாத்தீங்கன்னா 28990 ரூபாய். இது 28990 வாங்குனீங்க அப்படின்னா இப்ப ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா 19990 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 19990 தான். 90 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் செட்டுமே கொடுத்துறோம். ஃபுல் செட்டுமே ஓகே. காட்டு, பெட், பெட்ஷீட் கவர், பெட்ஷீட் பில்லோ கவர், அந்த 2 பில்லோ எல்லாமே ஃபுல் செட்டா கொடுத்துறோம். 19990 குயின் சைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். குயின் சைஸ் 6 ஹாலுக்கு 5. 2 பெரியவங்க 2 குழந்தைங்க படுக்கலாம். சோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா ஏசி வாங்கினா சோஃபா ஆஃபர்னு சொல்லிட்டு டைக்கின் ஏசி ஒன்று வாங்க. ஒரு 3 சீட் குஷன் சோஃபா ஒன்று நம்ம டோட்டலா ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே என்ன பிரைஸ்ன்னு சொல்லிடுறேன் 39,990 ரூபாய்க்கு 3 சீட் சோஃபாவோட ஃப்ரீயா கொடுக்குறோம். இது வேற எந்த கடையிலையும் கொடுக்க முடியாத பிரைஸ். தமிழ்நாட்டிலே நம்ம கடையில் தான் பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது இல்லாம இன்னும் 5 பிராண்ட் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்ஜி, சாம்சங், அந்த வோல்டாஸ், அந்த லாய்ட், அதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைக்கின்ல கொடுத்துருக்கோம். அது ப்ளூ ஸ்டார் கூட கொடுத்துருக்கோம். சரிங்களா ஸோ ஆல்மோஸ்ட் இருக்கிற எல்லா பிராண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட் சோஃபா 39,990 ஆஃபர் ரேட்டோட ஹை பட்ஜெட் காம்போ ஒன்று பார்க்குறோம் அப்படின்னா வச்சுங்களேன். ஸோ இருக்கிற ப்ரீமியம் மாடல் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர்ல டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்கும் காம்போல ஆட் ஆகுது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா 7 பேன் பேக்கேஜ் எல்ஜி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோட் வாஷிங் மிஷின் ஆட் ஆகுது. இது கூட புல்லட் லாக் பீரோ ஒன்ல ஆட் ஆகுது. ஓகேங்களா இதுல ப்ரீமியம் கலர்ஸ் இந்த என்ன கலர் வேணும் நீங்க செலக்ட் பண்ணுங்க. ஸோ என்ன மாடல் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இது இல்லாம அவங்க கலர்ஸ் கஸ்டமைஸ் தான். ஸோ இது இல்லாம ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று ஆட் ஆகுது. இதுல இல்லாம 3 சீட் உட்டன் சோஃபா வித் 6 குஷனோட பாருங்க. ஃபுல் குஷனோட வந்து 3 சீட் சோஃபா ஒன்று வந்துருது. இது இல்லாம ஒரு காட் ஒன்று வந்துருது. ஸோ ஒரு பெட்டு, 2 பில்லோ, ஒரு பெட்ஷீட் கவரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 50 இன்ச்சஸ் எல்இடி டிவி ஒன்று கூகுள் டிவியே கொடுத்துருவோம்.
52 inches வந்து அல்ட்ரா ஹெச்டி 4K கூகுள் டிவி. ஸோ இது இல்லாமல் ஒரு கெட்டில் ஒன்று, அந்த கிராம்டன் ஒரு சீலிங் ஃபேன் ஒன்று, அந்த ப்ரீமியர் வந்து லைஃப் ஸ்டைல் கிரைண்டர் ஒன்று, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைக்கில் ஏசி ஒன்று, ஓகேங்களா, 110 ஏசி அதுவும். ஸோ 3 ஸ்டார்ல கிளாஸ் டாப் ஒன்று, அந்த ப்ரீமியம் 4 ஜார் மிக்சி ஜூஸரோட, இதெல்லாம் ஒரு அயன் பாக்ஸ் ப்ரீப்ஸ் அயன் பாக்ஸ் ஒன்று, அந்த தோசை தவா ஒன்று. இது எல்லாமே சேர்ந்து தனித்தனியா நீங்க வாங்க போனீங்கன்னா 2,30,000 ரூபா, 50,000 டிஸ்கவுண்ட் பண்ணி 1,80,000 கொடுக்குறோம். வெறும் 1,80,000. 1,80,000 இருக்கிற எல்லா பொருளும் சேர்ந்து கொடுக்குறோம். நீங்க தனித்தனியா இந்த பொருளை வாங்குனீங்கன்னா 230 தான். ஒரு பட்ஜெட்ல ஃபுல் ஜாமாவும் எல்லாமே ஒரே இடத்துல ஃபுல் கம்பெனி வாரண்டியோட எடுத்துலாம். ஓகே, ஃபுல்லாமே கம்பெனி வாரண்டியோட. இதுக்கு இஎம்ஐ ஃபெசிலிட்டியும் இருக்கு. சென்னைக்குள்ள இங்க டெலிவரி போணுமா, எல்லா பொருளும் மொத்தமா ஏத்தினால 1000 rupees டெலிவரி சார்ஜ். ஓகே, 1000 தான். ஆமா, வெறும் 1000 ரூபாய்க்கு இருக்க மொத்த பொருளும் ஏத்திடுவேன். ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.